இங்க பாரு, இந்த சிச்சுவேஷன்ல நீ தனியா இருக்கியா? குட். மேபி திஸ் டைம் டு ரியலைஸ் யுவர் செல்ஃபா கூட இருக்கலாம்ல. உன்னை புரிஞ்சிக்க, உன்னை தெரிஞ்சிக்க, உன்னை பில்ட் பண்ணி உன்னை ஸ்ட்ராங் படுத்துற ஒரு கால பகுதியா கூட இருக்கலாம். இந்த தனிமையை நீயே நரகமா பாக்குற. See, இந்த ஃபேக் பீப்புள், ஃபேக் லவ், ஃபேக் ரிலேஷன்ஷிப், டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்ல சும்மா ஆர்கியூமெண்ட் பண்ணி, சண்டை போட்டு, கோவப்பட்டு, நம்ம எனர்ஜி நம்மளே வேஸ்ட் பண்ணி எதுக்கு? உனக்கு யாரும் இல்லையா? தேவையே இல்ல. உன்னை யாரும் கண்டுக்கலையா? நீயும் கண்டுக்காத. சிம்பிள். உன்னோட வாழ்க்கைய நீ தான் வாழ வந்திருக்க. சோ ரசிச்சுட்டே போ. இதுல நீ செல்ஃபிஷா இருந்தாலும் பரவாயில்ல. பல பேருக்கு இந்த ஃப்ரீடம் லைஃப் கிடைக்கிறது இல்ல. உனக்கு கிடைச்சிருக்கு. அதையே நீ தனிமையா பாக்குற. ஃப்ரீடமா பாரு, ஹாப்பியா இரு, லைஃப சந்தோஷமா செலிப்ரேட் பண்ணு. ஒன்னு நீ உருவாக்கு.